Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு வந்து ப்ளூ குராக்கோ இல்லனா ப்ளூ லகூன் சிரப் எப்படி செய்யறது அப்படினு சொல்லிட்டு பார்க்க போறோம். இது एक्चुअली பார்த்தோம்னா green கலர்ல மாறிடுச்சு. நான் பண்ண ஒரு சின்ன மிஸ்டேக்னால அந்த மாதிரி மாறிடுச்சு. அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு வந்து ரெண்டு ஆரஞ்சு எடுத்துர்க்கேன். இதுல மேல இருக்க அந்த தோல் மட்டும் நம்ம வந்து சுரண்டி எடுத்துக்கலாம். அதுல வெள்ளை பாகம் இருக்கும். அது நம்ம எடுக்க கூடாது. தோல் மேல இருக்க அந்த வெள்ளை பகுதியை ஏனா வந்து கசப்பு தன்மை வந்துரும். இது மட்டும் தனியா எடுத்து வெச்சிரலாம். அதுக்கு அப்புறமேட்டுக்கும் ஆரஞ்சு வந்து 4 துண்டுகளா கட் பண்ணி அதோட ஜூஸ் வந்து நம்ம தனியா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இது நம்ம கையிலேயே ஈஸியா பிழிஞ்சு எடுத்துறலாம். இது வந்து நம்ம போட்டு அதுக்காக மெஷின்லாம் யூஸ் பண்ணி எடுக்கணும்லாம் ஒண்ணும் அவசியம் கிடையாது. இப்ப பாருங்க நம்ம ஜூஸ் எடுத்தாச்சு. இப்போ இதுல 1 கப் சர்க்கரை எடுத்துக்கிறேன் ஒரு panல. 1 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா கலந்து விட்டுட்டு இதுல வந்து பட்டை ஒரு சின்ன துண்டு பட்டை ஒன்னு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சர்க்கரை எல்லாம் நல்லா கரைஞ்சிட்டு நல்லா கொதி வரட்டும். அந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம துருவி வச்சிருக்க அந்த ஆரஞ்சு தோல் அதை நம்ம போட்டுக்கலாம். இது நம்ம சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டோம்னா அந்த ஆரஞ்சு தோல்ல இருக்க அந்த எசன்ஸ்லாம் வந்து அந்த தண்ணியில் நல்லா இறங்கிடும். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கும் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிருங்க. ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம். சூடா இருக்கும்போது சேர்த்தோம்னா நமக்கு வந்து கசப்பா இருக்கும். அதனால ஆஃப் பண்ணிட்டு நீங்க வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் ஆன் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கும் இதை எடுத்து தனியா வச்சு ஆற விட்டுருங்க. இங்க தான் நான் தப்பு பண்ணேன். இது நான் சூடா இருக்கும் போதே நான் வந்து ப்ளூ கலர் வந்து சேர்த்தனேன். அதனால என்ன ஆயிடுச்சுன்னா அந்த ஆரஞ்சு கூட சேரும்போது கிரீன் கலரா மாறிடுச்சு. இது நம்ம ஆற விட்டுட்டு அதுக்கு அப்புறமேட்டுக்கும் அந்த ப்ளூ கலர் வந்து சேர்த்துக்கணும். இப்போ இதை வந்து வடிகட்டிக்கலாம். இது நல்லா வடிகட்டிட்டு ஒரு கண்டெய்னர்ல நீங்க போட்டு ஃப்ரிட்ஜ்ல ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்பலாம் ஜூஸ் வேணுமோ அப்போ வந்து ஐஸ் கியூப்ஸ் போட்டுட்டு அதுல வந்து சிரப் உங்களுக்கு இனிப்பு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்க வந்து இந்த சிரப் வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட சோடா நம்ம சேர்த்துக்கணும். இதுக்கு வந்து சோடா ஊத்துனா தான் நல்லா இருக்கும். தண்ணி ஊத்துனோம்னா நமக்கு வந்து நல்லா இருக்காது. இப்போ நம்மளோட ப்ளூ லகூன் ஜூஸ் வந்து ரொம்ப சூப்பரா வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா நம்ம நலபாகம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு லைக் கொடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ரெசிபியோட உங்களை மீட் பண்ற வரைக்கும் thank you. Bye bye.